இயற்கை என்றாலே ஒரு ஆச்சரியம்தான் என்கின்ற வகையில் அட்லாண்டிக் கடலுக்கு மேலே விமானத்தில் பறந்து கொண்டிருந்த ஒருவர் மேகங்கள் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. காற்றும் தண்ணீரும் கலந்த மேகங்கள் பொதுவாக வெண்மை நிறத்தையே கொண்டிருக்கும். இந்த இரண்டுமே எந்த ஒளியையும் கருகிக்கும் தன்மை கொண்டவை அல்ல. ஆனால் ஒளியை அப்படியே மேகங்கள் ஊடுருவச் செய்யும். கிட்டத்தட்ட கண்ணாடி போன்று என வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருக்கையில் திடீரென சிவப்பு நிறத்தில் மேகக்கூட்டங்கள் மிளந்தது சமூக வலைதளங்களில் கவனத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடலான அட்லாண்டிக் கடல் வழியாக விமானத்தில் சென்ற போது அங்கு திரண்டிருந்த மேகக்கூட்டங்கள் சிவப்பு நிறத்தில் மிளந்ததை பார்த்து ஆச்சரியமடைந்த விமானி அதை புகைப்படம் எடுத்து தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்தார். இந்த புகைப்படம் இணையதளத்தில் வைரல் ட்ரெண்ட் ஆனது. அதோடு மேகக்கூட்டங்கள் சிவப்பு நிறத்தில் மிளர்வதற்கான காரணம் குறித்தும் நெட்டிசன்கள் விவாதிக்க தொடங்கினர். குறிப்பாக ரெட்டிட் சமூக வலைதளங்களில் தீயாய் இந்த புகைப்படம் பரவியது. அதேபோல் இது குறித்த விவாதங்களும் நெட்டிசன்கள் மத்தியில் பட்டையை கிளப்பின. ஒரு சில நெட்டிசன்கள் இது உலகம் தனது இறுதி நாளை எட்டிவிட்டதாக பீதியை கிளப்பினர். இதே போல மர்மமான வெளிச்சத்தை நான் பார்த்ததே இல்லை என்று விமானி கூறுகிறார். பிறகு ஏன் அதற்கு மேலே தொடர்ந்து அவர் விமானத்தை செலுத்தினார் என ஒரு நெட்டிசன் வினோத கேள்வியை எழுப்பி விவாதத்தை மேலும் சூடாக்கினார். இப்படி விவாதம் சென்று கொண்டிருந்த நிலையில் சில நெட்டிசன்கள் யதார்த்த நிலையையும் கண்டறிந்து பதிவிட்டனர். அப்படி நெட்டிசன் ஒருவர் பதிவிடும் போது மீன்களை கவருவதற்காக மீன்பிடி படகுகள் மூலம் இத்தகைய ஒளிக்கீற்று அடிக்கப்படுகிறது. இந்த ஒளிதான் மேகக்கூட்டத்தில் பார்த்திருப்பார் என பதிவிட்டார். உண்மையில் மீன்பிடிப்பதற்காக கடலில் மீனவர்களால் பாய்ச்சப்படும் ஒளிக்கீற்றின் பிரதிபலிப்பே மேகக்கூட்டத்தின் நிறமாற்றத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. பசிபிக் கடல் பகுதியில் சௌரி ஃபிஷ் எனும் மீன்பிடி முறை மிகவும் பாரம்பரியமானது என்று சொல்லப்படுகிறது. மீன்களை பிடிப்பதற்காக LED விளக்குகள் படகுகளிலிருந்து கடல் மீது பாய்ச்சப்படும். இந்த ஒளியினால் கவரப்பட்ட சௌரி வகை மீன்கள் கூட்டம் கூட்டமாக சிவப்பு நிறம் பாய்ச்சப்படும் இடத்திற்கு வந்து சேரும். அப்போது வலைகள் வீசும்போது கொத்து கொத்தாக மீன்கள் அகப்படும். சௌரி என்பது 14 இன்ச் நீளம் கொண்ட சிறிய வகை மீன் என்று கூறப்படுகிறது. கடலின் மேற்புறத்தில் அதிகமாக காணப்படும் இந்த வகை மீன்கள் அவ்வப்போது குதித்து குதித்து நீரில் ஓடிக்கொண்டே இருக்கும். நன்றி.